Hello friends, welcome to Divan Tamil channel. இன்னைக்கு நம்ம Divan Tamil channel என்ன பார்க்க போறோம் அப்படினா slime mixing with அரிசி மாவு தான் friends பார்க்க போறோம். சோ நம்ம ஹோம்மேடா வந்து எர்த் ஸ்லைம் வந்து பண்ணோம் இல்லையா? சோ அந்த எர்த் ஸ்லைம் கூட வந்து அரிசி மாவை வந்து mix பண்ணி பார்க்க போறேன் எப்படி இருக்கு அப்படினு சொல்லிட்டு. இப்போமே இந்த ஸ்லைம் வந்து நல்லா தான் இருக்கு. ஓரளவுக்கு நம்மளால வந்து ஸ்ட்ரெச் பண்ண முடியுது இத. ஸோ இது கலருமே பார்த்தீங்கன்னா சொல்லியே ஆகணும், ஒரு நல்ல கலர் இது. நம்ம அந்த வீடியோலேயும் ப்ளூவையும் க்ரீனையும் வந்து ஆட் பண்ணோம் இல்லையா? ஸோ அந்த கலர் தான் இது. இதை வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ண முடியுது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ண முடியலை நம்மளால். ஓரளவுக்கு நம்மளால் நல்லா விரிச்சு வந்து விளையாட முடியுது. ஆனால் இந்த ஸ்லைம் இன்னுமே வந்து கெட்டு போகாமல் ஹார்டாகாமல் தான் இருக்குது நம்மளுக்கு. ஸோ இந்த எர்த் ஸ்லைம் எப்படி பண்ணணும் அப்படின்ற வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறைய ஹோம்மேட் ஸ்லைம்ஸும் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஹோம்மேட் ஸ்லைம்ஸை வச்சு நிறைய மிக்சிங்கும் போட்டிருக்கோம். அதோட ஹோம்மேட் ஸ்லைம்ஸ் இல்லாமல் நம்ம கடையில் வாங்கின ஸ்லைமை வச்சும் நம்ம மிக்சிங்லாம் கூட போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக நம்மளோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே, இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் விளையாண்டாச்சு. நெக்ஸ்ட்டு இதில் நம்ம வந்து இந்த அரிசி மாவை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அரிசி மாவை எடுத்துட்டு இந்த ஸ்லைமில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாகவே ஆட் பண்ணலாம், ஏன்னா நம்ம கொஞ்சம் ஸ்லைம் தானே எடுத்துருக்கோம், அதனால தான் நான் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணேன். இப்போ இதோட நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரிசல்ட் வந்து இது மிக்ஸ் பண்ண என்ன ஆக போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணேன், ஸ்லைம்குள்ளே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருந்தது. மிக்ஸ் பண்ணுறதுக்கு அப்படியே ஒரு நர ஃபீலிங் இருந்தது. மாவு வந்து ரொம்ப நைஸாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நரன்னு இருந்தது இந்த மாவு. ஸோ அப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா இருந்தது மிக்ஸ் பண்ணுறதுக்கும். இப்போ நான் ஸ்லைம்குள்ளே அந்த மாவு வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்தேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஸ்ட்ரெஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுக்கே. நான் வந்து என்ன நினச்சேன் அப்படின்னா ரொம்ப திக்காகிடும் அப்படின்னு தான் நினச்சேன். பட் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருந்தது. நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணேன். மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அது நல்லா ஸ்ட்ரெஸ்ஸாக ஆரம்பிச்சிச்சு, எல்லாம் நீளமாக இழுக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது வந்து அந்த மாவு எல்லாத்தையுமே இந்த ஸ்லைம் வந்து எடுத்துருச்சு. ஸோ சுத்தமாக வந்து மாவே இல்லை, என் கையிலையும் ஒட்டவே இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக இது நம்மளால் வந்து இழுக்க முடிஞ்சுது. ஸோ ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு. நம்ம நார்மலாக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஸ்லைமை விட ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி நல்லா இழுக்க முடியுது. அந்த ஸ்லைம் வந்து ஓரளவுக்கு தான் இழுக்க முடியும், அதுக்கு மேலே இழுத்தோம் அப்படி தான் பிஞ்சிடும். ஸோ இது அப்படியெல்லாம் இல்லை. ஸோ நல்லா இது நம்மளால் நீளமாக இழுக்க முடிஞ்சுது. மைதா மாவு சேர்க்குறப்ப எந்த அளவு ஒரு ஃப்ளெக்சிபிள் கிடைக்குமோ அதே மாதிரி தான் இந்த அரிசி மாவு சேர்க்குறப்பையுமே வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நரன்னு இருக்கிறதுனாலையும் நல்லா இருக்குது, வச்சு விளையாடுறதுக்கு வந்து நல்லா இருக்குது, ஒரு நரப்பாக இருக்குது கையில். நம்ம அரிசி மாவு வந்து ரொம்ப அப்படியே நைஸாக இருக்காது, கொஞ்சம் நரன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது விளையாடுறதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் ஸ்லைம்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு காம்பினேஷன் தான். அதே மாதிரி நம்ம சேனலில் போடுற ஹோம்மேட் ஸ்லைம்ஸையுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் நம்மளால் கண்டிப்பாக வந்து குறைஞ்சது 1 வீக்காவது வச்சு நம்மளால் விளையாட முடியும். இதை நான் உங்களுக்கு இப்போ நீளமாக ஸ்ட்ரெஸ் பண்ணி காமிக்கிற பாருங்க, எவ்வளோ நீளமாக இது விரியுது பாருங்கள். ஓகே, இதை நம்ம ப்ரெஸ் பண்ணியும் விளையாட பார்க்கலாம். ப்ரெஸ் பண்ணி விளையாடுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி நீளமாக இழுத்து விளையாடுவோம் இல்லையா, அதுக்குமே வந்து இந்த ஸ்லைம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம், நம்ம சேர்க்குறப்ப தான் அந்த அரிசி மாவு வந்து நம்ம ஹேண்ட்ஸில் வந்து ஒட்டுச்சு. சேர்த்ததுக்கப்புறம் ஒட்டவே இல்லை. இதை நான் இப்போ சுற்றி காமிச்சு பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்குது. சுத்தம் போது நம்ம எப்படி விரும்புகிறோமோ அப்படி இதை நம்ம வந்து வளைச்சி விளையாடலாம். இந்த அரிசி மாவு வந்து அந்த ஸ்லைமில் இருக்க வாட்டர் எல்லாத்தையுமே வந்து உறிஞ்சிடுறதுனால இது இன்னும் கொஞ்சம் கெட்டு போகாமையுமே இருக்கும் நம்மளுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு கிவ்அவேயோட முக்கியமான ரூல், கிவ்அவே பார்ட்டிசிபெண்ட்டாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா 3 கேட்டகிரியில் இருக்கவங்களுக்குமே தான் நான் இப்போ சொல்கிறேன். 3 கேட்டகிரியில் இருக்கவங்களுமே நம்ம கிவ்அவே வின்னர்ஸ்க்கான கிஃப்ட் வீடியோ போட்டிருப்போம் இல்லையா, அதை வந்து நிறைய பேருக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும். இந்த கேட்டகிரி தான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு கிடையாது, 3 கேட்டகிரியுமே கண்டிப்பாக ஷேர்
பண்ணியிருக்கணும் அந்த வீடியோவை. அதுவும் 1-2 பேருக்கு ஷேர் பண்ணக்கூடாது, நிறைய பேருக்கு அந்த வீடியோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கணும். இது வந்து ஒரு முக்கியமான ரூல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, மீண்டும் என்னோட சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.